Hi, hello, welcome back to our channel. This is Lifestyle of Sarai. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்க்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருமே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். அண்ட் ஆக்சுவலாக வந்து நிறைய பேருக்கு இப்போ ஸ்கூலில் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஈவினிங் டைமில் அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தரணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு மெயினாக வேணும். அண்ட் அரிசி மாவு வந்து நான் உப்பு போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன் ரவுண்டாக. உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வந்து வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து குட்டி குட்டியாக நீங்கள் வந்து ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சதை வந்து சைடில் வச்சுட்டு அந்த அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு பால் ஊற்றிக்கோங்க. அண்ட் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த பால் சைடில் கொதிக்கும்போது நம்ம சைடில் வந்து தேங்காய் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் தேங்காய் துருவி கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்து கிரைண்ட் பண்ண பிடிக்கும்னு சொல்லி நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லா பொங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கோம் அந்த குட்டி குட்டி பால்ஸ்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தனித்தனியாக ஆட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து 1 கப் சுகர் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் வந்து 1 கப் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கட்டி வந்து அந்த பால்லாம் உடையாமல் ஓரளவுக்கு வந்து லைட்டாக நீங்கள் வந்து அதை கிண்டி விடுங்க. ஏன்னா வந்து கீழே அடி பிடிச்சிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சைடில் அப்பப்போ வந்து தொலைவி விட்டுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு மட்டும் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது அப்போ நீங்கள் செய்யும் போது இந்த மாவு கரைச்சதை ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், க்ரீமியாக சூப்பராகவே இருக்கும். ஸோ இதான் இதோட சீக்ரெட்டு. அண்ட் லாஸ்ட்டாக வந்து தேங்காவை வந்து போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அதனால் நான் ஏலக்காய் வந்து ஆட் பண்ணல. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். அண்ட் இதோட டெக்ஸ்டரே செம்ம சூப்பராக இருந்தது. நல்லா க்ரீமியாக வேறு லெவலாக இருந்தது. அண்ட் இதை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களே வந்து இன்னொரு வாட்டி செஞ்சு தாங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.